வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த குட்டி பேட்டரிக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த பேட்டரிய பொதுவா நம்ம கையில கட்டுற வாட்ச்லயும், சின்ன சின்ன விளையாட்டு பொருட்களையும் பயன்படுத்துவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பேட்டரி முழுவதும் வெறும் கரி மட்டும்தான் இருக்கு. இந்த கரியோட மேலே சாம்பல் கலர்ல ஒரு லேயர் கூட இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.